ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம ஏரியாவில் விருந்து என்ன. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு வறட்டு இருமலுக்கான ஒரு சிறப்பு தான் நான் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பனிக்காலம் மழைக்காலம் வருது. ஸோ கொஞ்சம் பேத்துக்கு வறட்டு இருமல் வரும். ஸோ அதை க்யூர் பண்ணுறதுக்கான டிப்ஸ் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வறட்டு இருமல் வந்துச்சுன்னா தூக்கமே இருக்காது. ரொம்ப வயிறு வேற வலிக்கும். ஏலக்காய் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1 வயசுக்குள்ளனா 1/4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 2 வயசுனா இதை விட இன்னொரு மடங்கு எடுத்துக்கோங்க. ஏஜுக்கு ஏற்றாப்புல நீங்கள் கால்குலேட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரியவங்களுக்குன்னா 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வறட்டு இருமலுக்கு ஒரு சூப்பரான ரெமடி. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேன் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தொண்டையில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணும். 1 டேபிள் ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையுமே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேன் நம்ம நார்மலாகவே இருமல் வந்துச்சுனாலே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் ஒரு 4 to 5 டைம்ஸ் கிட்ட சாப்பிட்டாலே இருமல் கொஞ்சம் க்யூர் ஆகும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பெப்பர் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏஜுக்கு ஏற்றாப்புல நான் 1 இயர்க்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கான தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் ஏஜ் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே கலந்துருக்கோங்க. இவ்வளோ தான். வறட்டு இருமலுக்கான சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே குழந்தைங்களுக்கு 4 to 5 டைம்ஸ் கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா வறட்டு இருமல் கண்டிப்பாக க்யூர் ஆயிரும். இல்லை இதை ஒரு 6 மந்த் பேபிஸ்னால் வெறும் தேன் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கனாலே வறட்டு இருமல் க்யூர் ஆயிரும். பெரியவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட எடுத்துக்கோங்க. தேன் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை கண்டினியூஸாக நீங்கள் ஒரு 3 டேஸ் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வறட்டு இருமல் க்யூர் ஆயிடும். கண்டிப்பாக இந்த ரெமடி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸோடு உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.